Hi fans, இதான் ராமகிருஷ்ணபுரம் செகண்ட் ஸ்ட்ரீட்டு. சார் இந்த ஏரியா எங்கள் ஏரியா. சார் இங்கேனா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பாதி இடம் தண்ணி தேங்கியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்னடா போனால் அப்படியே ஸ்டேஷன் ரோடு போகலாம். சார் அங்கேயும் காலை வைக்க முடியல, அப்படி தண்ணி இருக்குது. சார் மழை நேற்று நைட்லேருந்து பெய்ஞ்சு ஒரே தண்ணி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கெல்லாம் வெட்டாக இருக்குது. சார் இதான் ராமகிருஷ்ணபுரம் செகண்ட் ஸ்ட்ரீட்டு பார்த்தீங்கன்னா மழை பெய்யறதுனால தண்ணி அளவு அதிகமாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரே ட்ரைனேஜ் வாட்டராக வருது பாதி இடத்துல. ஸோ ஒரே தண்ணியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா போனால் ஸ்டேஷன் ரோடு பண்ணலாம் ஷார்ட்கட்டில். ஸோ இதான் ராமகிருஷ்ணபுரம் செகண்ட் ஸ்ட்ரீட் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரே தண்ணி முட்டி அளவுக்கு தண்ணி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். முட்டி அளவுக்கு தண்ணி இருக்குது பார்த்தீங்களா. ஒரே சேடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரி எப்போ வடிஞ்சு எப்போ நார்மல் ஆக போகல தெரியல. நாளைக்கு வேறு மழை எடுக்க சொல்லியிருக்காங்க, ரெட் அலர்ட் வேறு கொடுத்துருக்காங்க. சரி அப்போ தீருமோ தெரில, ஃப்ளட்டெல்லாம் எப்போ போகும் தெரில. நிறையா ஏரியாஸில் வேலைச்சேரி ஓயமாலாம் நிறையா மழை நீர்லாம் தேங்கியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் அப்போ நார்மல் ஆகுமோ, எத்தனை நாள் ஆகுமோ, அங்கெல்லாம் கரண்ட் வேறு கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதான் எங்கள் ஏரியா. ஸோ ஒரே இதுவாக இருக்குது. ஸோ சேடாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ இந்த பாதி பக்கம்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தண்ணியே இல்லை. இந்த ஒரு சைடுனா அதிகம் ஃப்ளட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் ராமகிருஷ்ணபுரம் செகண்ட் ஸ்ட்ரீட் ஏரியா. ஸோ இது போசல்கானி ஃபஸ்ட் ஸ்ட்ரீட் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதான் போசல்கானி போகிற வழி. ஸோ இங்கேயும் நல்ல தண்ணி வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மழை பெய்ததுனால நிறையா மழை நீர் தேங்கியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரோட்டில் போகவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் இங்கேருந்தே காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். ஸோ நான் உள்ளே போக முடியாது, நான் மழை நீர் தேங்கியிருக்கு. ஸோ ஒரே சேடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நேராக போனால் போசல்கானி பண்ணலாம். இது ராமகிருஷ்ணபுரம் செகண்ட் ஸ்ட்ரீட் ஆப்போசிட்டில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதான் ராமகிருஷ்ணபுரம் செகண்ட் ஸ்ட்ரீட்டு, அதுக்கு ஆப்போசிட்டில் காமிக்கிறேன். அங்கேயும் ஃப்ளட்டாக இருக்குது, இங்கேயும் மழை நீர் ஒரே தேங்கியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மெயினாக பீச் மாதிரியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மழை எப்போலாம் புயல் கிராஸ் ஆகுமோ தெரில. வானம் வேறு மேகமூட்டத்தோடு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் போசல்கானி ஏரியா. ஸோ இது அது என்ன ஃப்ரெண்ட்ஸ் போசல்கானி ஏரியா ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இது வெஸ்ட் மாம்பலம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் மழை நீர் தேங்கியிருக்கு. ஸோ நல்ல மழை நீர் நிறையா தேங்கியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்த ஏரியா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ராமகிருஷ்ணபுரம் ஃபஸ்ட் ஸ்ட்ரீட்டு. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா தண்ணி முழங்கால அளவுக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லோரும் அஃபெக்ட் தானாங்க. அப்பா தண்ணி எவ்வளோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கேயும் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வெஸ்ட் மாம்பலம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அஃபெக்டாக இருக்குன்னு. ஸோ சார் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு அடுத்த ஏரியா பார்த்தீங்கன்னா அப்பா மெயினாக பீச் அளவுக்கு தண்ணி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுவும் போசல்கானி போகிற வழி ஏரியா. ஸோ நேராக போனால் அப்படியே அசோக் நகர் போயிடலாம். ஸோ இந்த ராமகிருஷ்ணபுரம் ஃபஸ்ட் ஸ்ட்ரீட்டே ஒரு வெள்ளை பாதிப்பு அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு ஆப்போசிட் வரும் வெள்ளை பாதிப்பு அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதான் மேற்கு மாம்பலம். ஸோ வெஸ்ட் மாம்பலம். ஸோ காற்று வேறு அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ புயல் கரையாக கிடக்குன்னே தெரியல. ஸோ வெஸ்ட் மாம்பலம் மேற்கு மாம்பலம் ரொம்ப அஃபெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ போன வருஷமே ஒரு நாள் மழைக்கே நல்லா அஃபெக்டு. இன்றைக்கி நேற்று நைட்லேருந்து பெய்ஞ்சிருக்கு. ஸோ இது எப்போ நார்மல் லைஃப் ஆகும்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது சிவியராக அஃபெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா மேற்கு மாம்பலம். ஸோ இது ராமகிருஷ்ணபுரம் ஃபஸ்ட் ஸ்ட்ரீட் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதான் ரொம்ப அஃபெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் ஒரு ஏரியா மட்டும் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மழை நீர்னால போக முடியல, அதனால் இங்கேருந்தே காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்ப அஃபெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபெக்டாக இருக்குது. ஸோ பஸ்ஸெல்லாம் கூட வரவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த அளவுக்கு போக்குவரத்து கம்மியாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் மழைனால். ஸோ நெக்ஸ்ட் ஏரியா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதான் இன்னொரு ஏரியா ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில் போனால் நீங்கள் அசோக் நகர் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ
ஸோ நிறையா ஏரியா அஃபெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஏரியாவும் அஃபெக்டாக இருக்குது. இது வந்து இதோ ஏரியா ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஏரியாவும் அஃபெக்டாக இருக்குது. இந்த ராமகிருஷ்ணபுரம் தேர்ட் சீட் ஆப்போசிட்டில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நேராக போனால் அயோத்தியா மண்டபம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அங்கேயும் அஃபெக்டாக இருக்குது. ஸோ ரோடே போக முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கெல்லாம் போனால் தண்ணி நிறையா தேங்கியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நிறையா தண்ணிலாம் தேங்கியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மக்கள்லாம் போக்குவரத்து போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது ரைட் சைடில் போனால் ஜெய்சங்கர் ஸ்ட்ரீட் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அங்கேயும் தண்ணி தேங்கியிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஏரியா. ஸோ நேராக போனால் அயோத்தியா மண்டபம் ஆரேகோடா ரோடு வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கேயும் தண்ணி நிறையா தேங்கியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் ஜெய்சங்கர் ஸ்ட்ரீட். இதோ பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி தேங்கியிருக்கு. ஸோ நேராக போனால் தண்ணி அங்கேயும் தேங்கியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம வார்த்தையா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஜெய்சங்கர் ஸ்ட்ரீட் தண்ணி தேங்கியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி எப்போ வடியுன்னே தெரில, அந்த அளவுக்கு பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கர் ஸ்ட்ரீட் எவ்வளோ மெயினாக பீச் மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா. ஸோ மழைநீர் எப்போனா வடியுமோ தெரியல. ஸோ இங்கே பவர் கட் வேறு ஆஃப் பண்ணிட்டாங்க வெஸ்ட் மாம்பலத்தில். தண்ணி வடிஞ்சானா கொஞ்சம் இதுவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆரேகோடா ரோடு போகிற வழி. ஸோ இங்கேயே தண்ணி ரொம்ப ஃப்ளட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரைட் சைட்லலாம் போனால் ஸ்டேஷன் ரோடு வரும். அங்கேயும் நிறையா தண்ணி தேங்கியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் இதான் ஆரேகோடா ரோடு அயோத்தியா மண்டபம் போகிற வழி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரைட் சைடில் போனால் அப்படியே நீங்கள் ஸ்டேஷன் ரோடெலாம் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கேயும் தண்ணி ஃப்ளட்டாக இருக்குது பார்த்தீங்களா. அந்த தண்ணியை எடுத்து போகிறாரு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நிறையா தண்ணி தேங்கியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ளட்டு மாதிரி இருக்குது, ஃப்ளட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மெயினாக பீச் மாதிரியே இருக்குது. ஸோ எல்லோரும் கஷ்டப்படுறாங்க போகிறதுக்கு வரத்துக்கெல்லாம். ஒரே குளமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரே குளமாக இருக்குது. போகவும் முடியல வரவும் முடியல. ஸோ இந்த ஏரியாலாம் போன வருஷம் அவ்வளோவா கொஞ்சம் அஃபெக்ட் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். போன வருஷமே அஃபெக்ட் ஆகிடுச்சு. ஆனால் இந்த அளவுக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இங்கேயும் பார்த்தீங்கன்னா அடுத்த ரோடு பார்த்தீங்கன்னா இது பார்த்தா மகாதேவன் ஸ்ட்ரீட் ஃப்ரெண்ட்ஸ். மகாதேவன் ஸ்ட்ரீட் இது லெஃப்ட் சைடில் போனால் அங்கேயும் வெள்ள பாதிப்பு அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது மகாதேவன் ஸ்ட்ரீட் போகிற வழி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அங்கேயும் வெள்ள பாதிப்பு அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்ப அதிகமாக இருக்குது. மூர்த்தி ஸ்ட்ரீட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது வெள்ள பாதிப்பு. பார்த்தீங்களா எவ்வளோ வெள்ள பாதிப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப சேடாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ ஹோட்டலுக்கெல்லாம் மூடிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். மெக்கானிக் ஹோட்டல்லாம் மூடிட்டாங்க. ஸோ ஒரே குளம் மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் வெஸ்ட் மாம்பலம் மேற்கு மாம்பலம். ஸோ ஹோட்டல் பக்கத்துலேயும் தண்ணி தேங்கியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எப்போனா நார்மலுக்கு வருமோ தெரியல. ஸோ பார்த்தீங்களா எத்தனை வெள்ளம் பார்த்தீங்களா. ஃப்ளட் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் வெஸ்ட் மாம்பலம். மழை அதிகமாக பெஞ்சதுனால வந்து அஃபெக்ட்னா ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நேற்று பெஞ்சுதா அதனால் வெள்ள பாதிப்பு அதிகமாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் மேற்கு மாம்பலத்தில். மூட்டி சீட்லாம் போக முடியல, நேராகவும் போக முடியல. ஸோ வெள்ள பாதிப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா வெள்ள பாதிப்பு அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வெள்ள பாதிப்பு அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் மூட்டி சீட்டு போகிற வழி. ஸோ இங்கேயும் வெள்ள பாதிப்பு அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா ஸோ வாகனத்தில் போகிறவங்கலாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரோடே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வெள்ளம் கார் ஓட்டுறவங்க எல்லாருமே கஷ்டப்படுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நிறையா வெள்ள பாதிப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மகாதேவன் ஸ்ட்ரீட் இது பார்த்தீங்கன்னா ஆரேகோடா ரோட் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்படின்னா போனால் அப்படியே டி நகர் போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் போக்குவரத்தும் கம்மியான ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. வெள்ள பாதிப்பு அதிகமாக இருக்கிறதுனால போக்குவரத்து அதிகமான ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஸோ ரொம்ப இதாக ஃப்ரெண்ட்ஸ் மேற்கு மாம்பலம் வெள்ள பாதிப்பு. ஸோ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ
மெயினா பீச் மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கறதுக்கு. வெள்ளை பாதிப்பு அதிகமாக இருக்குது. ஸோ ஈவன் நாட் ஒன்லி வெஸ்ட் மாம்பலம், வேளச்சேரி கூட நிறையா பாதிப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேளச்சேரி, ஓஎம்ஆர் ரோட், அப்புறம் என்னது அந்த ஓஎம்ஆர் ரோடு பக்கத்தில் வேளச்சேரி, அப்புறமா அந்த ரோடில் வேளச்சேரி பிரிட்ஜெல்லாம் பார்த்தீங்கன்னா காரெல்லாம் நிறுத்திட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபார் சேஃப்டி ப்ரிகாஷனுக்காக. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மேற்கு மாம்பலம் அஃபெக்ட் ஆஃப் ரெயின் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வெள்ள பாதிப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ், நிறையா இடத்துல வெள்ள பாதிப்பாக இருக்குது. ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஜெய்சங்கர் ஸ்ட்ரீட் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் ஜெய்சங்கர் ஸ்ட்ரீட்லேயும் பாதிப்பு இருக்குது. நேராக போனால் அப்படியே ஸ்டேஷன் ரோட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அங்கேயும் முழங்கால் முட்டி அளவுக்கு தண்ணி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டேஷன் ரோடு பக்கம் நேராக போனால் ஸ்டேஷன் ரோட் பண்ணலாம், அங்கேயும் முட்டி அளவுக்கு தண்ணி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்போ வழியும் தெரியலன்னா இங்கே கரண்டெல்லாம் கட் ஆஃப் பண்ணியிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் தண்ணி வாங்கினா ஃப்ரெண்ட்ஸ் மின்சாரமே கிடைக்கும். ஸோ இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறையா தண்ணி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஸோ இங்கேயும் தண்ணி அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்டாக தண்ணி முழங்கால அளவுக்கு தண்ணி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா? ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மேற்கு மாம்பலத்தில் வெள்ள பாதிப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சோகமாக இருக்குது பார்க்கறதுக்கே. ஸோ இந்த அப்பார்ட்மெண்ட்லேயும் தண்ணி வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வெள்ள பாதிப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஜெய்சங்கர் ஸ்ட்ரீட் இது. ஸோ இது ராமகிருஷ்ணபுரம் 3rd ஸ்ட்ரீட் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே போய் பார்ப்போம். ஸோ ரொம்ப வெள்ள பாதிப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஜெய்சங்கர் ஸ்ட்ரீட் காமிச்சிட்டேன் உங்களுக்கு, மகாதேவன் ஸ்ட்ரீட் காமிச்சிட்டேன், ராமகிருஷ்ணபுரம் 2nd ஸ்ட்ரீட், 1st ஸ்ட்ரீட், போசல்காண்டி ஏரியாலாம் காமிச்சிட்டேன். ஸோ ராமகிருஷ்ணபுரம் 3rd ஸ்ட்ரீட் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கேயும் வெள்ள பாதிப்பு அதிகமாக இருக்குது. போன வாட்டி பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இடத்துல மரங்கள்லாம் ஊழுச்சு ஃப்ரெண்ட்ஸ், போன வருஷம் மழைக்கு. ஸோ இந்த இடத்துல மரங்கள்லாம் ஊழ்ந்து ஒரு அஃபெக்ட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால மின்சாரம் பாதிச்சிருச்சு. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ராமகிருஷ்ணபுரம் 3rd ஸ்ட்ரீட்டு. இங்கேயும் வெள்ள பாதிப்பு அதிகமான ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. நேராக போனால் உங்களுக்கு ஸ்டேஷன் ரோடு பண்ணலாம், அங்கேயும் வெள்ள பாதிப்பு அதிகமான ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. முட்டி அளவுக்கு கால் இருக்குது, அங்கே போகவே முடியல. ஸோ இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மழை நீர் நிறையா தேங்கி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீட்டில் அஃபெக்டாக இருக்குது. ஸோ நேராக போனால் உங்களுக்கு ஸ்டேஷன் ரோடு பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டேஷன் ரோடு போயிட்டு அப்படியே நீங்கள் மாம்பலம் ரயில்வே ஸ்டேஷன்லாம் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கேயும் வெள்ள பாதிப்பு அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா? ஸோ நேராக போனால் ஸ்டேஷன் ரோடு ஃப்ரெண்ட்ஸ், அது வரையும் ரோடு ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னா ரோடு ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லெஃப்டில் போனால் ஸ்டேஷன் ரோடு. ஸோ அங்கேயும் தண்ணி அளவுக்கு அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்ப சோகமாக இருக்குது. இதெல்லாம் அப்போனா மழை நீர் வடியுமோ தெரியல, நீ எத்தனை நாள் ஆகும் தெரியல. மழை கண்டினியூஸாக பெஞ்சால் ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாளைக்கும் இருக்குது சொல்லியிருக்காங்க செய்திகளில் மழை இருக்கும்னு. ஸோ ரொம்ப சோகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ராமகிருஷ்ணபுரம் 3rd ஸ்ட்ரீட் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்ப சோகமாக இருக்குது. வானம் மேலே மேகம் முதலோடு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் ராமகிருஷ்ணபுரம் 3rd ஸ்ட்ரீட் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ போன வருஷம் இங்கெல்லாம் மரங்கள் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதான் ராமகிருஷ்ணபுரம் 3rd ஸ்ட்ரீட்டு. ஸோ பார்த்தீங்களா ஒரே வெள்ள பாதிப்பு மழை பாதிப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஃப்ளட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த அப்பார்ட்மெண்ட்டில் கீழே வளமையான அளவுக்கு தண்ணி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், முட்டி அளவுக்கு தண்ணி இருக்குது. அதனால் ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகிறதுக்கு. அதனால நடக்கவே முடியல. இந்த வீட்லையும் வெள்ள பாதிப்பு அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வெஸ்ட் மாம்பலம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெள்ள பாதிப்பு அதிகமாக இருக்குது, போகவும் முடியல வரவும் முடியல. ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ் மேற்கு மாம்பலம் மழைநீர் தேங்கி பார்க்குறீங்க. ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் மேற்கு மாம்பலம் ஏரியா. ஸோ ரொம்ப அஃபெக்டாக இருக்குது. ஸோ வாகன ஓட்டிகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, போகவும் முடியல வரவும் முடியல. ஸோ தண்ணி அப்போனா சரியாகுமா ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக ஸ்பீட் ஆஃப் பண்ணலாம் யூடியூப் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ண யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்ப சோகமாக இருக்குது பார்த்திங்கன்னா. பி சேஃப் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலே பத்திரமா இருங்க ஃப்ரெண்ட்ஸ்.